வாட்ஸ்அப் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மொட்டை மாடியில் வந்து நம்ம என்ன ஃபிஷ் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அதே மாதிரி என்கிட்ட ஒரு ட்ரைபாட் இருக்குது, அதையுமே டெஸ்ட் பண்ணுற மாதிரி. ஜஸ்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு 4 மீன் இருக்குது. 4 மீனில் வந்து 1 ஜெயின் கௌராமி, அப்புறம் ஒரு பிளாக் ஷார்க், ஒரு ஒயிட் ஷார்க், அப்புறம் ஒரு டேங்க் கிளீனர் இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்தான்னா உங்களுக்கு காட்டலாம். இது ஏன் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா, என் தலைவன் வந்து குதிக்க ட்ரை பண்ணுறான், கொஞ்சம் பயமாயிடுச்சு, அதுதான். இங்கே தான் இருக்காப்புல. தண்ணி ரொம்ப கலங்களாக இருக்கிறதுனால தெரில. இவன் தான் அந்த ஆல்பினோ ஜெயின் குராமி. தீனியே போடடா, நீ ஏன்டா தீனி நினச்சிட்டு இருக்க? இதுக்கு தீனி குதிச்சிடாதடா.